முகில்னு ஒருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, அந்த வெஹிக்கிளில் வந்துட்டு இன்ஜின் வந்துட்டு சில வண்டி 1.5 1.4 2.0 அப்படின்லாம் இருக்குது இல்லையா, அது என்னன்னு கேட்குறாரு. அது வந்து உங்களோட சிசி, காரோட சிசியோட ஷார்ட் வேர்டு தான் அது. 2னா 2000 சிசி, 1.1னா 1100 சிசி. ஒரு சிசின்றது 1000 லிட்டர் இன்ஜினோட கெப்பாசிட்டி. அது காரோட இன்ஜினோட கெப்பாசிட்டி. சில BMW பென்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 3.4ன்னு இருக்கும். அப்போ 3400 சிசின்னு அர்த்தம். ஜாகுவார் சில மாடல் வந்து 2.9 அப்படின்னு இருக்கும். அப்போ வந்து 2900 சிசி. சரிங்களா? இப்போ ஒரு ஜீப் ஒன்று வரும் பாருங்கள் அடுத்து. அது வந்து வில்லீஸ்னு ஒரு மாடல். எங்கே பார்த்தீங்கனாலும் அந்த ஜீப் வந்து நீங்கள் வாங்கலாம். அதுதான் இருக்கிறதுல டாப். 1964 மாடல். அது ரொம்ப குட்டியாக க்யூட்டாக இருக்கும். பெட்ரோலில் தான் வரும். அது ஹில்ஸுக்கு 4 வீல் டிரைவுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் பாருங்கள். அப்புறம் வந்து இமானுவேல்னு ஒரு நண்பர் நேற்று திருநெல்வேலியிலேருந்து கூப்பிட்ருந்தார். அவருக்கு வந்து இடது கை விரலில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ 2 கட்டை விரலும் சின்ன விரலும் மட்டும்தான் ஆக்ஷன் ஆகும். அதில் நான் ஓட்ட முடியுமா அப்படின்னாரு. தாராளம் ஓட்டலாம். அவங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் நல்லா இருக்குன்னா தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்லா ப்ராக்டிஸ் ஆனால் உங்களுக்கு லைசன்ஸும் நானே எடுத்து தரேன். நாகர்கோவில் வந்தீங்கன்னா. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.